ஹலோ எவ்ரிவன். பிளேஸ் சின்னதாக இருக்கட்டும் பெருசாக இருக்கட்டும், எப்படி ஆர்கனைஸ்டாக க்ளீனாக நீட்டாக வச்சுக்கிறோம். ஸோ அதுதான் மெயின். ஸோ வீட்டில் எலக்ட்ரானிக் திங்ஸ் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோன்னா இந்த டிப்ஸ் மறக்காமல் செய்யணும். ஃபஸ்ட்டு என்ன வேலை செய்யணும்னா, ப்ளக் ஸ்விட்ச் எடுத்துடணும். ஸோ அதுக்கப்புறம் தான் க்ளீனிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கணும். இன்றைக்கி லாண்ட்ரி ஏரியா ஆர்கனைசிங் அண்ட் வாஷிங் மிஷின் க்ளீனிங் 10 டிப்ஸ் ஷேர் பண்ணி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். அண்ட் என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எப்போவுமே நான் வாஷிங் மிஷின் க்ளீனிங் வீக்லி 1 டைம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுடுவேன். ஸோ அது வாஷிங் போடுறதுக்கு என்னென்ன திங்ஸ் தேவையோ அது எல்லாமே நீட்டாக இந்த மாதிரி பேஸ்கெட்டில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுடுவேன். வீக்லி 1 டைம் நமக்கு தெரிஞ்ச பேசிக் க்ளீன் இந்த மாதிரி மிஷின் க்ளீன் பண்ணிக்கிறதுனால மிஷின் கூட நல்லா ரன் ஆகிட்டே இருக்கும். அண்ட் லாண்ட்ரி ஏரியாலே ஒரு பெரிய பேஸ்கெட் வைக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போ ஃப்ரீயாக இருப்போ அந்த நேரத்தில் கிளாத் வாஷிங் போட்டுக்கலாம். அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் my channel.